பாண்டிச்சேரியில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான பிளேசஸ் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஈடன் பீச் வேறு லெவலில் இருக்கும். ரெண்டாவது அங்கேருந்து ரொம்ப பக்கமாக உள்ள பொட்டானிக்கல் கார்டன் ஆஃப் டே வேணிட்டு சுற்றி பார்க்க. மூணாவது ஆரோவில்ல உள்ள கோல்டன் பால் செம்ம ஒரு வைபாக இருக்கும் இங்கே நடந்து போகிறது. நாலாவதா ராஜராஜேஸ்வரி அம்மன் டெம்பிள். அஞ்சாவது பிரத்திங்கரா தேவி அம்மன் டெம்பிள். ஆறாவது இந்தியாவிலேயே மிகவும் உயரமான சனீஸ்வரர் கோவில் பாண்டிச்சேரியில் தான் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏழாவது பஞ்சவாடியில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில். இது எல்லா தரிசனங்களையும் முடிச்சுட்டு எட்டாவது நம்ம ஈவினிங் டைம் ராக் பீச் போனோம்னா சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். வாக்கிங் போகிற மாதிரி இருக்கும். இங்கே கிடைக்காத ஃபுட்டுன்னே சொல்லவே முடியாது. ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம பண்ணது ஃப்ரெஞ்சு காலனியில் போய் ஃபோட்டோ ஷூட்டு தான். ஃபோட்டோ எடுக்க ஏகப்பட்ட ஒரு இடமா இங்கே இருக்கும். சூப்பராக இருக்கும். நிறைய ஃபோட்டோ ஷூட் வீடியோ எல்லாமே இங்கே பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் பாருங்கள். இதை தவிர இன்னமும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஆனால் அதில் ஃப்ரெஞ்சு காலனி உண்மையிலே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயமா இருக்கும். மறக்காமல் நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சூப்பராக இருக்கும்.